சத்தியமாக இங்கேருந்து பார்க்குறதுக்கு மியூனிக் சிட்டி வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்குது. மியூனிக்கோட பேர்ட்ஸ் ஐ வியூன்னே சொல்லலாம். தெரிக்க உடுது வியூஸ் எல்லாமே. இட்ஸ் த லார்ஜஸ்ட் மெக்கானிக்கல் கிளாக் இன் த என்டையர் யூரோப். பல பேருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. டெட் பாடியை கிளாஸ் காஃபின்குள்ள பல 100 வருஷமாக ப்ரிசர்வ் பண்ணிட்டு வராங்க. பிரிசனர்ஸாக போட்டு டார்ச்சர் பண்ணது எல்லாமே இந்த பில்டிங்கில் தான். ஹாய், ஹலோ அண்ட் வெல்கம் டு விமானி வியூஸ். இன்றைக்கி நம்ம மியூனிக்ல இருக்கோம். ஓல்ட் டவுன் ஹால் அண்ட் நியூ டவுன் ஹால் ஏரியாவை இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். ஜாயின் மை ஜர்னி. இட்ஸ் கோனா பி சூப்பர் எக்ஸைட்டிங். நிறைய ஃபன் ஸ்டஃப் காத்துட்ருக்கு and hopefully it will be informative as well. So வாங்க போலாம். ஓகே, மியூனிக்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஸ்டேட்ஸில் கூட நிறைய இடத்துல ஜே வாக் பண்ணுவாங்க. பட் மியூனிக்ல ஜே வாக்கிங் இஸ் நாட் அக்செப்டபிள். ஸோ ஆல்வேஸ் ஃபாலோ சிக்னல்ஸ். வந்து 15 degrees Celsius weather மியூனிக்ல. இட்ஸ் அஃப்கோர்ஸ் overcast. As you can see, there is a 30% chance of rain. நேற்று பார்க்கும்போது it was like a 90% chance of rain. இன்னைக்கு 30% ஆயிருக்கு. பட் இந்த வெதர்லேயும் இந்த ஊர் செம்ம அழகாக இருக்குது. ஸோ பேசிகிட்டே நம்ம வந்து ஹக்கர்ப்ரூஃப் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து S-Bahn ட்ரெயின்ஸ் இன் மியூனிக். அந்த போர்டு பார்த்தீங்கன்னா S4 எந்த டைரெக்ஷனில் போகுது அப்படின்னு காமிப்போம். நம்ம போக வேண்டியது டுவர்ட்ஸ் ஆல்ட்ரிஷன் போகிற எந்த ட்ரெயின்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். S2, S3, S6, S8, S5 எந்த ட்ரெயினாலும் எடுத்துக்கலாம் டுவர்ட்ஸ் ஆல்ட்ரிஷன். அண்ட் தென் we get off at Marienplatz. இது வந்துச்சு நம்ம ட்ரெயின். ஓகே, ஜஸ்ட் லைக் தட் வித்தின் 5-10 minutesல Marienplatz ஸ்டேஷனுக்கே வந்தாச்சு. ஸோ we just got off the trains. இப்போ நம்ம வந்து மேலே போகணும். மேலே எப்படி போகிறது? ஓகே, நம்ம வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கோம். எக்ஸிட்க்கு மேலே போகணும். ஏன் கீழே வந்தேன்னு தரல. I'm just waiting for the lift. லிஃப்ட் வந்தோடனையும் we'll go up. ஃபைனலி Marienplatzக்கு வந்தாச்சு. மழையும் வந்தாச்சு. இங்கே கரெக்டாக வந்ததுக்கப்புறம் தான் மழை வரும்னு நான் சத்தியமாக எக்ஸ்பெக்டே பண்ணல. இட் இஸ் வாட் இட் இஸ். போயிட்டு கொடையை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கொடையும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம மழையில் நனையாமல் போய் எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்கலாம். நம்ம இப்போ Marienplatzோட சென்டரில் இருக்கோம். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா மிடிவல் சென்ச்சுரி காசல் அல்லது சர்ச் மாதிரி ஒரு பில்டிங் தெரியுதா? அது காசலும் இல்லை, சர்ச்சும் இல்லை. ஆக்சுவலி வந்து இட்ஸ் அ சிட்டி ஹால். மியூனிக்கோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அண்ட் அஃபிஷியல் பிஸ்னஸ் எல்லாமே வந்து இந்த பில்டிங்கில் தான் நடக்கும். இன்ஃபேக்ட் மியூனிக்கோட மேயர் இஸ் ஆக்சுவலி ஸ்டில் இன்சைட் திஸ் பில்டிங். இந்த பில்டிங் வந்து இட் வாஸ் கன்ஸ்ட்ரக்டட் பிட்வீன் 1867 and 1909 இன் அ நியோ காத்திக் ஸ்டைல். அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஃபெசாட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிங்கன்னா இட் லுக்ஸ் சர்ரியல். பயங்கரமாக இருக்குது அந்த ஆர்கிடெக்சர்லாம் பார்க்குறதுக்கு. இந்த பில்டிங்கோட மெயின் அட்ராக்ஷன் என்ன தெரியுமா? அங்கே மேலே ஒரு கிளாக் டவர் இருக்கு இல்லையா? இட்ஸ் கால் Glockenspiel. அந்த மெக்கானிக்கல் கிளாக் வந்து இட்ஸ் த லார்ஜஸ்ட் மெக்கானிக்கல் கிளாக் இன் த என்டையர் யூரோப். அந்த கிளாக் டவருக்குள்ள 32 ஃபிகரின்ஸ் இருக்கு. லைக் லைஃப் சைஸ் ஃபிகரின்ஸ். லைக் இமேஜின் என் சைஸில் 32 ஃபிகரின்ஸ் இஸ் இன்சைட் தட் கிளாக் டவர் மெக்கானிக்கலி மூவிங் அட் சர்டன் ஹவர்ஸ். இப்போ 10:55 5 நிமிஷத்தில் அந்த கிளாக் ஷோ ஆரம்பிச்சிடும்.
அந்த கிளாக் ஷோ ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டி அந்த விஷுவல்ஸும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கரமாக இருக்க போது. இப்போ ஆக்சுவலாக அவ்வளோ பெருசாக கூட்டமே இல்லை. பட் ட்ரஸ்ட் மீ, இன்னும் 5 நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ பேர் இங்கே அசம்பிள் ஆகுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அந்த கிளாக் டவர் ஷோக்காகவே வந்து எல்லாருமே வருவாங்க. நியூ டவுன் ஹால் பார்த்துட்டோம். இப்போ என் பின்னாடி ஒரு பில்டிங் இருக்கு இல்லையா, இதுதான் ஓல்ட் டவுன் ஹால். நியூ டவுன் ஹால் அண்ட் ஓல்ட் டவுன் ஹால் பார்க்குறதுக்கு என்ன தான் அழகாக இருந்தாலும், ஃபோட்டோகிராஃபிக்காக இருந்தாலும், இந்த இடம், இந்த பில்டிங், எனக்கு பின்னாடி இருக்கிற அதே பில்டிங் was used by Hitler and Nazis for moving their political agenda. அவங்களோட மோட்டிவ்ஸ், அவங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவை மூவ் பண்ணுறதுக்கு, பீப்புளை பனிஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பில்டிங் அண்ட் இந்த Marienplatz தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் நிற்கிறேன் இல்லையா, இதே இடத்துல, இதே பில்டிங்கில் பல பேருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க, எக்ஸிக்யூஷன்ஸ் நடந்திருக்கு, கிரேசி பனிஷ்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. இதே ஓல்ட் டவுன் ஹால் பில்டிங்குள்ளே சின்ன சின்ன ப்ரிசன்ஸ், அதாவது சிறைகள், டார்ச்சர் ப்ரிசன்ஸ் எல்லாமே வந்து இந்த பில்டிங்குள்ளே தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்கிறது கூட இடம் இல்லாத மாதிரி ஒரு ப்ரிசன்ஸ்குள்ளெல்லாம் வந்து அவங்களோட மோட்டிவ்ஸை சப்போர்ட் பண்ணாதவங்களெல்லாம் வந்து ப்ரிசனர்ஸாக போட்டு டார்ச்சர் பண்ணது எல்லாமே இந்த பில்டிங்கில் தான். ஓகே, Marienplatz-ஓட 2 மெயின் ஏரியா, நியூ டவுன் ஹால் அண்ட் ஓல்ட் டவுன் ஹால் ரெண்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச்சுக்கு போகிறோம். இட்ஸ் ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் சர்ச்சஸ் இன் மியூனிக். இன்ஃபேக்ட் இந்த சர்ச் வந்து இட் வாஸ் பில்ட் இன் 12th century. இமேஜின், 12ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்த சர்ச் மியூனிக்கில் இருக்குது. அந்த சர்ச்சுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச்சுக்குள்ள பயங்கரமான ஒரு எக்ஸிபிட் ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். டெட் பாடியை கிளாஸ் காஃபின்குள்ளே பல 100 வருஷமாக ப்ரிசர்வ் பண்ணிட்டு வராங்க. டெட் பாடி மட்டும் இல்லை, உள்ளே வந்து தேர் இஸ் அப்சர்வேட்டரின்னு சொல்ல முடியாது, இட்ஸ் லைக் அ வியூவிங் டவர். மேலே போனோன்னா யூல் கெட் ஸ்வீப்பிங் வியூஸ் ஆஃப் all the red roofs around Munich. On a clear day இந்த டவருக்கு மேலே இருந்து பவேரியன் ஆல்ப்ஸ் கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி வந்து ஓவர்காஸ்டாக தான் இருக்குது. ஸோ ஐ டோன்ட் திங்க் வில் பி ஏபிள் டு see the Bavarian Alps because it was constructed in the 12th century. This place doesn't have elevators. நடந்து தான் போகணும். 306 ஸ்டெப்பு மேலே போனோன்னா you'll get sweeping views of Munich. அங்கே தான் நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம் மேலே. Thank you. Welcome. மேலே போகிறோம். பயங்கர நேரோவாக இருக்குது ஸ்டெப்ஸு. கரெக்டாக ஒரு ஆள் தான் நடக்கிற மாதிரி இருக்குது இந்த ஸ்டெப்ஸு. ஓகே, கேமராஸ்லாம் வச்சுருக்காங்க. சந்திரமுகி படத்தில் வடிவேல் ஒன்று காமெடி ஒன்று வரும்ல, கோவாலு அந்த ஃபீலிங் தாங்க இருக்குது. ஓகே, இப்போ தான் ஃபஸ்ட்டு 2 மனுஷங்களை பார்த்தேன். நிம்மதியாக இருக்கு. இப்போ பயம் போயிடுச்சு. Now go ahead please. சொன்னேன் இல்லையா, ஒரு ஆள் தான் நடக்க முடியும். இன்கேஸ் முன்னாடி யாராவது வந்துட்டாங்கன்னா இப்படி தான் கார்னரில் ஸ்டாப் பண்ணிவிட்டு வழி விடணும். உங்களுக்கு மூச்சு வாங்குது. 306 ஸ்டெப்ஸு. 2 நாளாக ஒர்க் அவுட் வர பண்ணல. கிட்டத்தட்ட ஸ்டேர் மாஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்குது. விட்டா இன்னும் போய்கிட்டே இருக்குது. சொன்ன மாதிரி 3 மினிட்ஸில் முடிஞ்சிடும்னு நினச்சேன். வாய்ப்பே இல்லை ராஜா. வெளிச்சம் தெரியுது. மேலே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஃபைனலி டாப் ஆஃப் த ஃப்ளோருக்கு வந்தாச்சு. ஓகே, 306 ஸ்டெப்ஸ்க்கு மேலே வந்து மியூனிக்கோட
அமேசிங் வியூஸ் இங்கேருந்து இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். சத்தியமாக இங்கேருந்து பார்க்குறதுக்கு மியூனிக் சிட்டி வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்குது. ஃபுல் 360 டிகிரிஸ் வாக் பண்ணி வரலாம். நீங்கள் எந்த சைட் இருந்து பார்த்தாலும் செம்ம அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வியூவை. இதுக்காகவே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வாங்க, சீரியஸாக சொல்கிறேன். இட்ஸ் டோட்டலி வர்த் இட். அப்படியே இங்கேயே உட்காந்துடலாம் போல் இருக்குது. இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி இந்த துபாய் ரோட்டில் குளச்சடிக்கலாம்டா, குளச்சி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டே இந்த வியூவை பார்த்துக்கிட்டே இங்கேயே உட்காந்து லஞ்சை முடிச்சிடலாம் போல் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது வியூ. செம்மையாக இருக்குங்க, வாய்ப்பே இல்லை. இது வந்து மியூனிக்கோட ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூன்னே சொல்லலாம். 360 டிகிரி வியூஸ், எந்த சைடு போனாலும் பயங்கரமாக இருக்குது. தெறிக்க விடுது வியூஸ் எல்லாமே. ப்ளீஸ், இஃப் யூ கேன் கிளைம் 306 steps, do not miss this view. This is on top of St. Peter's Church. €5 தான். The entry to the church is free, but மேலே கிளைம் பண்ணி வரணும்னா you have to pay €5, which is totally worth it in my opinion. ஓகே, நான் பேச நிப்பாட்டுறேன். நீங்களே வந்து வியூஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதோ தெரியுது பாருங்கள், ஓல்ட் டவுன் ஹால். இப்போ கொஞ்சம் நேரம் முன்னாடி அங்கேருந்து தான் வந்தோம். ஓல்ட் டவுன் ஹால் தெரியுது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இதோ இதுதான் வந்து Marienplatz. வாவ், இங்கே பாருங்கள், நியூ டவுன் ஹாலோட வியூ பயங்கரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு மியூனிக் சிட்டி வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்குங்க. சத்தியமாக இன்னும் அழகாக இருக்குது. ஐயோ, சான்ஸே இல்லை. ஓகே, நீங்கள் போகிற அட்ராக்ஷன், மோஸ்ட் ஆஃப் த அட்ராக்ஷன்ஸில் வந்து இந்த பைனாகுலர்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ பேசிக்கலி இதுக்குள்ளே நீங்கள் €1 போட்டிங்கன்னா யூ கேன் see through this binocular. €1 கொடுத்தெல்லாம் எனக்கு பைனாகுலர்லாம் பார்க்க வேணாம், சும்மா பார்த்தாலே அழகாக தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கெலாம் நான் காசு வேஸ்ட் பண்ணுறதா இல்லை. ஓகே, நீங்களும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகேங்க, ஆசை தீர பார்த்தாச்சு மியூனிக்கோட 360 வியூஸ். இப்போ நம்ம கீழே சர்ச்சுக்குள்ளே போகலாம். லெட்ஸ் கோ. ஓகே, இந்த கிளாஸ் காஃபின்குள்ளே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஷீ இஸ் அ கிறிஸ்டியன் மார்டர் வாஸ் brought ஃப்ரம் ரோம் இன் 17th century. இதில் கிரேசியஸ்ட் பார்ட் என்னென்னா, த ஹோல் ஸ்கெலிட்டன் இஸ் கவர்ட் வித் ப்ரெஷியஸ் ஜுவல்ஸ் இன் அ ராயல் ஸ்டைல். ஒரு முழு ஸ்கெலிட்டனுக்கு கோல்டு அண்ட் டைமண்ட் ஆர்னமெண்ட்ஸ் அண்ட் அ லாட் ஆஃப் ப்ரெஷியஸ் ஜுவல்ஸ் யூஸ் பண்ணி ஆர்னமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பயங்கர ஸ்பூக்கியாக இருக்குது, அட் த சேம் டைம் பயங்கர ஃபேசினேட்டிங்காகவும் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது ஒரு டெட் பாடியாக பார்க்காம ஒரு ஹோலி ரெலிக்காக பார்க்கணும். இந்த மியூனிக் மக்களோட நம்பிக்கை என்னென்னா, இந்த ஸ்கெலட்டனை பார்த்து யாராவது மார்க் பண்ணாங்களோ அல்லது சிரிச்சிட்டாங்களோ அப்படின்னா 9 நைட்டுக்கு வந்து கெட்ட கனவு வருமா. லைக் யூல் ஹாவ்
nightmares for like 9 straight nights. So அதனால் வந்து do not mock or laugh at this skeleton because it's cursed apparently. So Munich-ல பார்க்க வேண்டிய one of the most important churches is St. Peter's Church, especially for the view on the top. It's undeniably the most beautiful view of Munich city. So கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே மக்களே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். I will see you all in the next video. Until then, tada, bye bye, see you. Peace from Vimani Views.